மூன்றாவது கோஸ்டம் என்ற மூலிகை நம்ம எடுத்துக்கிறோம். கோஸ்டம் மூலிகை இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடியது. ஸோ ஒரு இயற்கையாகவே நோய் சக்தியை கூட்டக்கூடிய 3 வகையான மூலிகைகளும் அதே நேரத்தில் அலர்ஜனை குறைக்கக்கூடியதும் லங் கெப்பாசிட்டியை அதிகரிக்கக்கூடியதுமான இந்த 3 மூலிகைகள். அளவு நோட் பண்ணிக்கோங்க. எல்லாமே 50 கிராம் தான். இதே மாதிரி அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட நாட்டு சர்க்கரை நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். இதனால் பாதிக்கப்படுற குழந்தைங்கள் இருக்க வீட்டில் உள்ளவங்க இதை இரவு உணவு முடிஞ்ச உடனே ஒரு 1 டீஸ்பூன் அளவு கிட்டத்தட்ட 10 கிராம் எடுத்து நீங்கள் இதை குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. பாலோட கலந்து கொடுக்கலாம், ஹாட் வாட்டரோட கலந்து கொடுக்கலாம், தேனோட கலந்து கொடுக்கலாம். பெரியவர்களுக்கும் அதே மாதிரி தான். ஒரு 9 o'clock அளவு இதை நீங்கள் கொடுத்துருங்க. அன்னைக்கு இரவு முழுவதும் இந்த இருமல் இறப்பி வராது. ஸோ இந்த சீசனல் டைமில், இந்த குளிர்காலத்தில் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதுமே இதை கொடுத்துட்டு வரலாம். இதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாகவே நீங்கள் ஒரு ஆன்டிபயோட்டிக்கையோ ஒரு ஆன்டிவைரல் ட்ரக்கையோ இல்லைனா ஒரு ஸ்டீராய்டையோ ஒரு நெபுலைசரையோ தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை.